நார்மலாக நம்ம சமைக்க பயன்படுத்துகிற பொருள் சமைச்ச பொருட்களை ஃப்ரிட்ஜில் வச்சு பல நாட்களுக்கு பாதுகாக்கிறோம். ஆனால் ஒரு சில பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அது என்னென்ன பொருட்கள்னு தெரியுமா? டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ் இந்த வீடியோ ஸ்பெஷலி மேட் ஃபார் யூ. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வெங்காயம். வெங்காயம் பொதுவாக காற்றோட்டமான இடத்துல தான் இருக்கணும். பிளாஸ்டிக் கவரில் கூட வைக்கக்கூடாது. அடுத்து பூண்டு. பூண்டை எப்போதும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அப்படி வச்சா அதில் ஃபங்கஸ் வந்துடும். பூண்டுகளை வாங்கிட்டு வந்ததும் அதை தனித்தனி பல்லாக பிரித்து வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அது மாதிரி அதை கழுவியே எடுத்து வைக்கக்கூடாது. உருளைக்கிழங்குல பச்சை வேறு பச்சை கலர் இல்லாமல் பார்த்து வாங்கணும். அடுத்து தேன். உலகத்திலேயே கெட்டு போகாத பொருள் ஒன்று இருக்குன்னா அது தேன் தான். ஆனால் இப்போலாம் கடையில் விற்கிற தேன் டேஸ்ட்டு அண்ட் கலருக்காக பலவித பொருட்களை சேர்ந்து வருது. அதுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அடுத்து வாழைப்பழம். வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும், தோல் கருப்பாயிடும். ஸோ வாழைப்பழத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சிட்ரஸ் வகை பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் வகை பழங்களை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ஏற்றதே கிடையாது. சாதாரண வெப்பநிலையிலே இந்த பழங்களை பழுத்துரும். அதிக குளிரான சூழலில் வச்சா சிட்ரஸ் அமிலம் பாதித்து டேஸ்ட் மாறிடும். மூலிகை கீரைகளை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. ஏன்னா அதோட சத்துக்கள் குறைஞ்சி போயிடும். சாதாரண சூழலில் நீர் நிறைந்த பாத்திரத்தில் இவற்றின் தண்டு பகுதியை நீரில் மூழ்கி இருக்குமாறு வச்சுருந்தாலே போதும். தளன்னு உலர்ந்து போகாமல் இருக்கும். அடுத்து பிரெட் போன்ற பேக்கரி ஐட்டமை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது. குளிரில் பிரெட் விரைச்சி போயிடும். இதனால் சுவையும் கெட்டு சீக்கிரமாக வீணாக போயிடும். இருட்டான அதிகம் வெப்பம் இல்லாமல் கிச்சனில் இருக்கிற அலமாரியிலேயோ இல்லை டிஃபன் பாக்ஸ்லேயோ மூடி வச்சாலே பிரெட்டை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்னு எந்த மிளகாயும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதிக குளிர் இதை சீக்கிரமாக அழுக செஞ்சிடும். சாதாரண சூழலில் பேப்பர் பையில் வைக்கிறதே ரொம்ப நல்லது. எந்த எண்ணெயும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா நார்மலாக மார்கழி மாத குளிர்லையே எண்ணெய் உறைஞ்சிரும். சாதாரண சூழலே எண்ணெய்க்கு உகந்தது. அடுத்து மசாலா சேர்க்கப்படாத காய வைக்கப்பட்ட ஊறுகாய் எதையும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. காற்றோட்டமான இடத்துலையே ஊறுகாய் கெடாமலும் டேஸ்ட் மாறாமலும் இருக்கும். காஃபி தூளோ அல்லது காஃபி கொட்டையோ ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. காற்று போகாத மாதிரி பாட்டிலில் வச்சுருந்தாலே போதும். ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியாகிற ஈரப்பதம் காஃபி தூளை பாதித்து சீக்கிரமாக கெட்டு போக பண்ணிடும். கடைசியாக நட்ஸ். முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற எந்தவித நட்ஸையும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. கம்மியான ஈரப்பதம் இந்த நட்ஸில் இருக்கிற எண்ணெய் பொருட்களை பாதித்து சீக்கிரமாக கெட்டு போக பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் இருக்கிற வேறு சில பொருட்களோட வாசத்தையும் இது மாற்றிடும்.